வணக்கம். என்னுடைய பேர் பாண்டியன். சீட்ஸ்னு ஒரு அமைப்பு உருவாக்கி பெண்கள், குழந்தைகள், விவசாயிகள் மத்தியில் நாங்கள் கடந்த ஒரு 25 ஆண்டுகளாக பணி செய்து வருகிறோம். இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்கு ரீச் ஆகுது. ஸோ அதை நாங்கள் ஒரு கருத்தில் கொண்டு அன்றாட நாங்கள் விவசாயிகள்கிட்ட செய்யக்கூடிய பணிகள், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் எப்படி மார்க்கெட்டிங் கொண்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் சோசியல் மீடியா மூலமாக கொண்டு போகிறதுக்கு நாங்கள் சீட்ஸ் அக்ரி இனோவேஷன் என்று ஒரு இந்த யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கிறோம். இதற்கு பொதுமக்கள் மற்றும் கார்பரேட்ஸ் மற்றும் கிராமத்து இளைஞர்கள், பெண்கள் இவங்க இதை பார்த்து உண்மையிலேயே கிராமத்தில் மேம்பாடு எப்படி இருக்குது, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அதை நாங்கள் தத்துரூபமாக காட்சியாக நாங்கள் செய்யக்கூடிய பணிகள், அவங்க ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய பணிகள், அதெல்லாம் உங்களுக்கு கண் முன்னே நாங்கள் கொண்டு வருவதற்கான முயற்சியில் இந்த சீட்ஸ் அக்ரி இனோவேஷன் என்ற ஒரு சேனலை தொடங்கியிருக்கிறோம். இந்த சேனல் மூலமாக கிட்டத்தட்ட விவசாயிகள் நாங்கள் சீட்ஸ் என்பது என்னென்னா அதனுடைய அப்ரிவியேஷன் பார்த்தீங்கன்னா சோசியல் ஒரு சமூகம் முன்னேறணும் அப்படின்னா எஜுகேஷன் முக்கியம். அப்போ எஜுகேஷன் லிட்ரஸி மட்டும் ஒரு சமூகம் முன்னேற முடியாது. அப்போ அதுக்கு எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அதான் சோசியல், எஜுகேஷன் அண்ட் எக்கனாமிக்கல், இது ரெண்டும் ஒரு சமூகம் முன்னேறதுக்கு லிட்ரஸி அண்டு எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் போயிடுச்சுனாவே ஒரு சமூகம் தன்னால முன்னேறும் அப்படின்ற ஒரு விஷனை நோக்கி இந்த நிறுவனத்தை நாங்கள் தொடங்கினோம். கடந்த 1995 21/4/1995 ஆண்டு தொடங்கி இன்னைக்கு 27 ஆண்டுகளாக இந்த பணி சேவைகளை செய்து வருகிறோம். முதலில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, காரியப்பட்டி பகுதியில் எங்களுடைய பணியில் தொடங்கினோம். இப்போதைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 18 மாவட்டங்களில் ஒரு 76 விவசாய உற்பத்தியாளர் கம்பெனியை உருவாக்கி நபார் மற்றும் சென்ட்ரல் எஸ்எபிசி, எஸ்எல்ஏசி, அந்த பல்வேறு என்சிடிசி போன்ற பல்வேறு அரசு நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட்டு இந்த நிறுவனங்களை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு 52,800 விவசாயிகளை, சிறு மற்றும் குறு விவசாயிகளை ஒருங்கிணைத்து அவங்களுடைய வாழ்வாதார மேம்பாட்டிற்கான அந்த விவசாயத்தினுடைய என்டையர் வேல்யூ செயின், நிலத்தை பண்படுத்துறது, நிலத்தை உழவு போடுறதுலேருந்து அதனுடைய சீடு ஃபெர்டிலைசர்ஸ்லேருந்து டோட்டலாக அந்த பேக்கேஜ் ஆஃப் ப்ராக்டிசஸ்லேருந்து அவங்க உற்பத்தி பண்ணுற ஹார்வெஸ்ட் பண்ண போஸ்ட் ஹார்வெஸ்டில் அந்த பொருள் எப்படி கொண்டு போகணும், எப்படி ஃபர்ஸ்ட் கிரேட் லெவல், வேல்யூ அடிஷன், மார்க்கெட்டிங், இந்த மொத்த என்டையர் வேல்யூ செயின், அந்த பொருள் ரெடி டு ஃபுட் டேபிளுக்கு வர்ற வரைக்கும் உள்ள என்டையர் வேல்யூ செயின் தொடர் நடவடிக்கைகளை இந்த நிறுவனம் சீட்ஸ் நிறுவனம் விவசாய உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கு சப்போர்ட் செய்து வருகிறோம். அதை நாங்கள் உங்களோட பகிர்வதற்கு, ஷேர் பண்றதுக்கு ஒரு தளமாக இதை பயன்படுத்தினோம். இதற்கு அனைவரும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.